நாளைக்கு என்னோட மாமனாருடைய திவசம். இந்த கிளாஸ் முடிஞ்சிட்டு தான் நான் போகணும். எல்லாம் வாங்கிட்டு வர்றது. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு என்னோட மாமனாருடைய திவசம். கிளாஸ் முடிஞ்சிட்டு தான் நான் போகணும். எல்லாம் வாங்கிட்டு வர்றது. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு என்னோட மாமனாருடைய திவசம். கிளாஸ் முடிஞ்சிட்டு தான் நான் போகணும். எல்லாம் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி திரும்ப திரும்ப எக்கோ ஆறுது மாதாஜி. இருங்க அது சேவ் பண்ணுறதுக்குள்ள சரி பண்ணவே இல்ல. சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदासि वा पदान्तिकं तदा स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। हरे कृष्णा. கிருஷ்ணரும் பலராமரும் பிருந்தாவனவாசிகளை சந்தித்தல் இல்லையா? இதுதான் நம்ம படிக்க வருது. எஸ், இப்போ யாரெல்லாம் வாசிக்கிறீங்க? எல்லாருமே புக் இருக்கா? நான் படிக்கிறேன். அத்தியாயம் 82. கிருஷ்ணரும் பலராமரும் பிருந்தாவனவாசிகளை சந்தித்தல். பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் துவாரகாபுரியில் அமைதியாக வாழ்ந்திருந்த போது ஒரு சமயம் பிரம்மாவின் ஒரு நாளுக்கு சமமான ஒவ்வொரு கல்ப காலத்தின் முடிவிலும் ஏற்படும் அரிய முழு சூரிய கிரகணம் ஒன்று நேர்ந்தது. ஒவ்வொரு கல்ப காலத்தின் இறுதியிலும் சூரியன் ஒரு பெரிய மேகத்தால் மூடப்பட்ட ஸ்வர்கலோகம் வரையிலான கீழ்நிலை கிரகங்களில் இடைவிடாது மழை பெய்வதுண்டு. வானிலை அறிஞர்கள் இது நேரிடும் சமயத்தை முன்கூட்டியே கணித்து அறிவித்து விடுவார்கள். எனவே இந்த சூரிய கிரகணம் நேரும் போது ஆண்களும் பெண்களும் குருச்சேத்திரத்தில் உள்ள புனித ஸ்தலமான சமந்த பஞ்சகத்தில் கூடுவார்கள். சமந்தக பஞ்சக யாத்திரை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த இடத்தில் பரசுராமர் உலகில் உள்ள சத்திரிகளை எல்லாம் 21 முறை கொன்று முடித்த பின்பு மாபெரும் யாகங்களை இயற்றியுள்ளார். பரசுராமர் சத்திரியர்களை எல்லாம் கொன்ற போது பெரும் இரத்த வெள்ளம் ஏற்பட்டது. அவர் சமஸ்த பஞ்சகத்தில் 5 பெரிய ஏரிகளை வெட்டிவிட்டு அச்சத்திரியர்களின் இரத்தத்தை அவைகளில் நிரப்பினார். பகவான் பரசுராமர் விஷ்ணு தத்துவம் ஆவார். ஈசோபனிஷத்தில் கூறியுள்ளபடி எந்த பாவ செயலும் விஷ்ணு தத்துவத்தை பாதிக்காது. எனவே சத்திரியர்களை கொன்ற செயல் பரசுராமரை பாதிக்காவிட்டாலும் விதிக்கப்பட்டுள்ள நியமங்களை பின்பற்றுவதில் தாம் உதாரண புருஷராக விளங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பரசுராமர் சத்திரியர்களை கொன்றதால் ஏற்பட்டதாக கருதப்பட்ட பாவத்துக்கு பரிகாரமாக சமந்த பஞ்சகத்தில் பெரிய பல யாகங்களை நிறைவேற்றினார். பிறரை கொல்வது சில சமயங்களில் தவிர்க்க முடியாதென்றாலும் சத்திரியர்களை தாம் கொண்டது பாவச் செயலே என்று பரசுராமர் கருதினார். அவ்வாறு இருக்க நம் போன்றவர்கள் கொல்வதான தகாத செயலை செய்வது எவ்வளவு பெரிய தவறாகும். உயிரினங்களை கொல்வது தவறென்று கருத்து உலகெங்கும் தொன்று தொட்டு நிலவி வந்துள்ளது. சூரிய கிரகணத்தை முன்னிட்டு பிரமுகர்கள் பலர் தீர்த்தஸ்தலத்துக்கு வந்தனர். அவர்களில் வயது பெரியவர்களான அக்ரூரர், வசுதேவர், உக்ரசேனர் ஆகியோரும் இளைய தலைமுறையினரான கதன், பிரத்யும்னன், சாம்பன் ஆகியோரும் அடங்குவர். யது வம்சத்தை சேர்ந்த வேறு பலரும் தம் கடமைகளை நிறைவேற்றும் போது போர் புரிய நேரிட்ட பாவச் செயல்களுக்கு பரிகாரம் தேடி அப்புண்ணிய தீர்த்தத்துக்கு வந்தனர். யது வம்சத்தினரால் அநேகமாக எல்லோருமே குருச்சேத்திரத்துக்கு சென்று விட்டதால் பிரத்யும்னனின் குமாரனான அனிருத்தன், யது வம்சத்தின் சேனாபதியான கிருதவர்மன், சுசந்திரன், சுகன், சாரணன் போன்ற சில முக்கியமானவர்கள் துவாரகாபுரியின் பாதுகாப்புக்காக நகரில் தங்கியிருந்தனர்.
இயல்பாகவே அழகில் சிறந்தவர்களான யது வம்சத்தினர் பொன் ஆபரணங்களும் மலர் மாலைகளும் அணிந்து உயர்தர ஆடைகளை உடுத்தி தத்தம் நிலைக்கேற்ப ஆயுதங்களை தாங்கி வந்தபோது அவர்களின் இயல்பான அழகும் கம்பீரமும் 100 மடங்கு அதிகரித்து காணப்பட்டது. அவர்கள் அமர்ந்து வந்த அலங்கார ரதங்கள் தேவர்களின் விமானங்களைப் போல் தோன்றின. அந்த ரதங்களில் பூட்டப்பட்டிருந்த குதிரைகளின் நடை கடலலைகளின் அசைவை ஒத்திருந்தது. அவர்களில் சிலர் வானத்தில் கருமேகங்களைப் போன்ற கரிய யானைகளின் மீது ஆரோகணித்து இருந்தனர். அவர்களின் மனைவியர் வித்யாதரர்களின் உடல் அழகினை கொண்ட ஏவலர்கள் தாங்கி வந்த பல்லக்குகளில் அமர்ந்து வந்தனர். குருச்சேத்திரத்தில் அப்போது குழுமி இருந்தவர்களை காணும் போது தேவலோகத்திலிருந்து தேவர்கள் வந்து கூடியிருப்பது போல் தோன்றியது. குருச்சேத்திரம் வந்தடைந்த யது வம்சத்தினர் தன்னடக்கத்துடன் சாஸ்திரங்களில் விதித்துள்ள முறைகளின்படி புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி தம் பாவங்கள் அகலும்படி கிரகணம் முடிவுறும் வரை உபவாசம் இருந்தனர். கிரகண காலத்தில் இயன்றவரை தானம் செய்வது வேத மரபாகையால் யது வம்சத்தினர் 100கணக்கான பசுக்களை பிராமணர்களுக்கு தானமாக வழங்கினார்கள். அப்பசுக்கள் எல்லாம் பொன்னாலும் மணியாலும் பட்டாடைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. பசுக்களின் கால்களில் பொற்சலங்கைகளும் கழுத்துக்களில் மலர் மாலைகளும் அணிவிக்கப்பட்டு இருந்தது. ஒரு சிறப்பு அம்சம், பரசுராமர் உருவாக்கி இருந்த ஏரிகளும் யது வம்சத்தினர் நீராடினர். அதன்பின் அவர்கள் நெய்யில் செய்யப்பட்ட முதல் தர உணவு வகைகளை பிராமணர்களுக்கு வழங்கினார்கள். மாதாஜி படிக்கவா? இருங்க, வேற யாருன்னா வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. வேற யாரும் வாசிக்கலீங்களா? ரேவதி மாதாஜி, புஷ்பா மாதாஜி, சித்ரலேகா மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? ஓகே, இருங்க, நான் இதை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க வாசிங்க. கலாதி மாதாஜி, வேற யாரும் படிக்கலன்னா அப்புறமா நீங்க தான் படிங்க, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரிங்க மாதாஜி. இப்போ கிருஷ்ணரும் பலராமனும் பிருந்தாவனவாசிகளை சந்தித்தல் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு அத்தியாயத்துல நம்ம பார்க்கிறோம். ஸோ குருஷேத்திர போர், அந்த ஸ்தலனுடைய முக்கியத்துவத்தை பத்தி நாம் தெரிஞ்சுக்கணும். 21 முறை வந்து பரசுராமர் வந்து அதர்மம் புரிந்த சத்திரியர்களை வந்து வதைத்தார். அங்க வந்து அந்த குளங்களாவே வந்து ரத்த குளங்களை வந்து அவர் ஏற்படுத்தினார் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. சத்திரியனை வந்து வதைப்பதும் பாவம் அப்படின்றது வந்து சொல்லப்படும். ஏன்னா அவர் பேசிக்கலி என்ன, பரசுராமர் வந்து அவர் வந்து ஒரு பிராமணர் இல்லையா? ஸோ பிராமணர் எங்கேயுமே இந்த மாதிரி செயல் செய்தது வந்து யாரும் பார்த்தது கிடையாது. ஆனாலும் அதர்மம் புரிந்த சத்திரியர்களை அவர் வந்து 21 முறை வந்து வதைத்தெறிந்தார். சாமந்தக பஞ்சகம், அந்த இடத்துக்கு பேர் வந்து, இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அது சாமந்தக பஞ்சகம் அப்படிங்கிற பெயர், அதுதான் புண்ணிய ஸ்தலம். இப்படி அவர் அந்த சத்திரியர்களை எல்லாம் வதைத்ததனுடைய பாவத்தை அவர் வந்து அது பாவம் என்று அவர் உணர்ந்து அதற்காக அவர் என்ன செய்யறார், பல யஜ்ஞங்களை வந்து செய்கிறார். அந்த யஜ்ஞங்களுக்கு கலந்து கொள்றதுக்காகத்தான் வந்து இங்க யது வம்சத்தினருடைய சார்பாக வந்து, ஏன்னா நிறைய பேர் வந்து அதாவது ஆல்ரெடி அந்த குருஷேத்திர போர்ல வந்து போயிருக்காங்க இல்லையா? சில பேர் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து எங்க துவாரகையில இருக்காங்க. அவங்க தங்கி அந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய மட்டும்தான் வந்து இந்த இதுல வந்து பார்க்கறதுக்கே அவங்க ரொம்ப அழகா இருக்காங்க. அதுலயுமே அவங்க உடுத்திருக்கக்கூடிய அணிகலன்கள், ஆடைகள் எல்லாமே இன்னும் அவர்களுக்கு மேன்மையான அழகை வந்து வெளிப்படுத்துறது. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. குருஷேத்திரம் வந்தடைந்த யது வம்சத்தினர் தன்னடக்கத்துடன், அந்த கிரகணம் காலத்துல வந்து ஜென்ரலா நாம கூட யாரும் சாப்பிட மாட்டோம் இல்லையா? தென் ஆன வரைக்குமே இறைவனுடைய நாமங்களை சொல்லணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தான தர்மங்கள் செய்யணும். இது எல்லாமே வந்து பிராமணர்களுக்கு வந்து வஸ்திர தானம் இதெல்லாமே கொடுக்கறது வந்து ரொம்ப முக்கியம். பசுக்கள் இதெல்லாமே கொடுக்கறது, பொண்ணு பொருள் எல்லாமே கொடுக்கறது வந்து முக்கியமானது அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் வாசிங்கோ ரேவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி.
பிரணாம் மாதாஜி. குருஷேத்திரத்தில் கிரகண காலத்தில் யதுவம்சத்தினை நிறைவேற்றிய சடங்குகள் தோற்றத்தில் கர்மிகள் ஆதிலும் சடங்குகளை ஒத்திருந்தன. கர்மிகள் உயர்ந்த அந்தஸ்து, நல்ல மனைவி, சிறந்த மனை, செல்வம், தன் மக்கள் ஆகியவற்றை வேண்டி மத சடங்குகளை நிறைவேற்றுகிறார்கள். ஆனால் யதுவம்சத்தின் விருப்பம் அதுவன்று. அவர்கள் எப்பொழுதும் கிருஷ்ணரிடம் நம்பிக்கை கொண்டு பக்தி செலுத்தபடியே விரும்பினார்கள். பல பிறவிகள் செய்த புண்ணியங்கள் பலனாக அவர்கள் கிருஷ்ணரோடு இணைந்து வாழும் பாக்கியத்தை பெற்றிருந்தார்கள். எனவே அவர்கள் சூரிய கிரகணத்தின் போது குருஷேத்திரத்தில் நீராடி புனித சடங்குகளை நிறைவேற்றி பிராமணருக்கு உணவளித்து தானங்கள் வழங்கிய நேரத்திலும் பக்தியுடன் கிருஷ்ணரை நினைத்து இருந்தார்கள். அவர்கள் கிருஷ்ணரை தவிர வேறு யாரையும் ஒருபோது வணங்கியதில்லை. பிராமணர்களுக்கு உணவளிப்பவர்கள் அதிதிகள் உண்ட பின் அவர்களின் அனுமதியை பெற்று அதன் பின் தாமும் உணவருந்தது வழக்கம். இவ்வாறு அதிகளான பிராமணர்களின் அனுமதியுடன் யதுவம்சத்தினர் உணவருந்தி நிழலிழந்த மறைகளில் கீழே இளைப்பாற்றி பின் தம்மை காண வந்திருந்த நண்பர்கள், உறவினர்கள், சிற்றர்கள், குறுநில மன்னர்கள் ஆகியோரை வரவேற்று உரையாடினத பின் மத்தியஸ்தம், உஷீனரம், கோகலம், விதர்பம், குரும், சிறுச்சையம், காம்போஜம், கேக்கயம் போன்ற பகதிகளின் அரசர்கள் இதில் அடங்குவார். பிருந்தாவனத்திலிருந்து வந்திருந்த மக்கள் மிகவும் கலகலப்பாக காணப்பட்டார்கள். கிருஷ்ணரையும் பலராமரையும் விட்டு வெகு நாட்கள் பிரிந்திருந்த நந்த மகாராஜையும் அவரது பிரஜைகளான பிருந்தாவன வாசிகளும் அவர்களை காண ஆவல் கொண்டிருந்தால் கிரகண கால குருஷேத்திர யாத்திரையான பயன்படுத்தி கொண்டு தம் உயிருக்குயிரான கிருஷ்ணரை பலராமையும் காண வந்தார்கள். பிருந்தாவனவாசிகள் யதுவம்சத்திலிருந்து நெருங்கிய நண்பர்கள், என்றும் அவர்களின் நலனை விரும்பியவர்கள். இவர்கள் இருவரும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்தித்த நிகழ்ச்சி இதயத்தை தொடுவதாக இருந்தது. யதுக்களும் பிருந்தாவனவாசிகளும் சந்தித்து உரையாடி மகிழ்ந்தது கண்கொள்ள காட்சியாக இருந்தது. நீண்ட நாட்களாக பிரிந்திருந்தவர்கள் சந்தித்தால் இதயங்கள் துடிக்க, முகங்கள் அன்றலர்ந்த செந்தாமரை மலர்கள் போல் மலர்ந்திருக்க மனம் பூத்து போனார்கள். கண்களின் நீர்மல்க மயிர்பூச்செறிய ஆனந்த மிகுதியால் சொல்லிழந்தவர்களால் மகிழ்ச்சி கடலில் நீந்தினார்கள். இவ்வாறு ஆண்கள் ஒருவரையொருவர் சந்தித்த போது பெண்கள் அதே வகையில் நடந்து கொண்டார்கள். மிகுந்த நட்புடன் உதடுகளின் புன்முறல் பூத்து ஒவ்வொருவரையும் மிகுந்த அன்புடன் நோக்கி தழுவி கொண்டார்கள். அவர்கள் கால்கள் இணைந்து ஒருவரை தழுவி கொண்ட பொழுது மார்பிலில் இருந்த சந்தனமும் குங்குமமும் கரைத்து இடம் மாறி ஒட்டி கொள்ள பரமானந்தத்தில் நிலைத்திருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் இதயபூர்வமாக தழுவி கொண்ட பொழுது அவர்களின் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தோடியது. வயதில் சிறியவர்கள் பெரியவர்கள் வணங்கினார்கள். சிறியவர்களை பெரியவர்கள் ஆசீர்வதித்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவர் வரவேற்று நலம் விசாரித்து கொண்டார்கள். என்றாலும் இறுதியில் அவர்கள் பேச்செல்லாம் கிருஷ்ணர் பற்றியே இருந்தது. அவர்கள் எல்லாரும் கிருஷ்ணர் திவ்ய லீலைகளோட சம்பந்தப்பட்டவர்களாகியால் அவர்களின் செயல்களெல்லாம் கிருஷ்ணரை மையம் கொண்டவையாக இருந்தன. அவர்களின் சமூக, அரசியல், தார்மீக மற்றும் அன்றாட அலுவல்களோடெல்லாம் பரிமாண தளத்தில் அமைந்திருந்தன. மனித வாழ்வின் உயர் பக்குவ நிலையை அறிவு மற்றும் தியாகம் ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்துள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் காண்டத்தில் கூறப்பட்டுள்ளது போல் கிருஷ்ணருக்கு ஆற்றப்படும் பக்தி தொண்டு உடனடியாக அறிவையும் தியாக உணர்வையும் வளர்க்கிறது. யதுவம்சத்திலிருந்து பிருந்தாவனத்தில் ஆய்ப்புல மக்களும் தம் மனதை கிருஷ்ணரின் நிலைநிறுத்தி இருந்தார்கள். அது அறிவு பெற்றுள்ளதான அறிகுறி. அவர்களின் மனம் எப்பொழுதும் கிருஷ்ணரின் லைத்திருந்ததால் அவர்களின் செயல்கள் ஜடச்சார் பற்றி இருந்தன. இது ஸ்ரீல ரூப கோஸ்வாமி குறிப்பிடும் யுக்த வைராகிய நிலை. அறிவு மற்றும் தியாகம் என்பது வரட்டு ஆராய்ச்சியோ செயல்களையோ இருப்பது அல்ல. தம் பேச்சும் செயல்களும் எப்பொழுதும் கிருஷ்ணரையே மையம் கொண்டு இருக்க வேண்டும். கண்டினியூ பண்ணட்டுமா மாதாஜி? இந்த ஒரு பேராகிராஃப் படி
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த குருஷேத்திரர் மேனாவின் போது சகோதரியும் சகோதரமான குந்தி தேவியும் வசுதேவரும் நீண்ட நாட்களுக்கு பின் சந்தித்துக் கொண்டார்கள். அப்பொழுது அவ்விருவரின் மகன்களும் மருமகன்களும் குழந்தைகளும் உறவினர்களும் உடன் இருந்தார்கள். அவர்கள் அளவலால இருந்த பொழுது தம் கடந்த காலை துயர்களை எல்லாம் மறந்திருந்தார்கள். குந்தி தேவி தன் சகோதரரான வசுதேவருடன் பின்வருமாறு கூறினார்: அன்பார்ந்த சகோதரா, தாம் மிகுந்த துர்பாகியசாலி. என் எண்ணம் ஒன்று கூட நிறைவேறிய இல்லை. நற்குணங்களும் தகுதிகளும் நிரம்பிய என் சகோதராகி நீ துயர்கள் நிரம்பிய என் வாழ்க்கைதான் எவ்வாறு கழிக்கிறேன் என்று விசாரித்து இருந்திருக்கேன். இது எப்படி என்பது எனக்கு புரியவில்லை. திருதராஷ்டிரரின் மற்றும் துரியோதனின் சதி திட்டங்களை காரணமாக மகன்களுடன் நாடு கடத்தப்பட்ட துயர நாட்களை குந்தி தேவி எண்ணிக்கொண்டு இருக்க வேண்டும். அவள் மேலும் கூறினார்: அன்பார்ந்த சகோதரரா, விதி ஒருவருக்கு எதிராக செயல்படும் பொழுது அவர்கள் மிக நெருங்கிய உறவினர்களும் அவரை மறந்து விடுகிறார்கள். அப்பாற்பட்ட திசையில் ஒருவரின் தந்தை, தாய், குழந்தைகள் கூட அவரை மறந்து விடுகிறார்கள். எனவே சகோதரரே, உண்மை நான் குறை கூறுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஸோ குருஷேத்திர போர் இப்போ கிரகணம் அந்த காலகட்டங்கள்ல ஸோ யது வம்சத்தினர் வந்து தானங்கள் இதெல்லாமே வழங்குறாங்க இல்லையா? ஸோ அந்த தானங்களை பற்றியுமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம அதாவது ஞானம் மற்றும் துறவரம் இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். ஒருவருக்கு ஞானம் மற்றும் துறவரம் என்பது வறண்ட நிலையில வந்தா அது வந்து வெறுப்பை தான் கொடுக்கும். ஆனா அதே வந்து பக்தி கொண்டு பக்தி பாதையில இருந்து நாம ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது கிருஷ்ணருக்கு நாம் தொண்டு புரியும் போது அது சுலபத்துல நம்மளால வந்து அடைய முடியும். ஸோ ஆட்டோமேட்டிக்கலி ஐ திங்க் எஸ்டர்டே கிளாஸா ஜோட்னா ஹை, ஐ திங்க் காலையில் பிரேமா மாதாஜி கிளாஸ்ல சோட்னா ஹை சோட்னா நையை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம எல்லாருமே தேவ வழிபாடுல எல்லாம் இருந்திருக்கோம் இல்லையா? ஆனா தேவ வழிபாடை விட்டுன்னு நம்ம எங்கேயுமே நம்ம யாருக்குமே நம்ம பிரச்சாரம் பண்ணல இல்லையா? ஆனா அதை விட மேன்மையான வழிபாடு இது அப்படிங்கறத மட்டும்தான் நாம இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஒருத்தர் வந்து இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து அவங்களுடைய பாதையை வந்து எடுத்துட்டு போகும்பொழுது ஆரம்ப கட்டத்துல வந்து பிற தேவர்களுடைய வழிபாடுல அவங்க இருந்தாலும் போக போக என்ன ஆகும்னாக்கா கிருஷ்ணருக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு அவங்க மாற்றத்திற்கு வந்து விடுவாங்க. அந்த வழிபாட்டுல வந்து நின்றுடுவாங்க. எம்பெருமான மட்டுமே வந்து வழிபடக்கூடிய அந்த பக்குவத்திற்கு அவர்கள் அதை காட்டிலும் வேற எந்த வழிபாடுமே அவங்க, அதாவது எவ்ரிதிங் வில் பி வந்து தானாவே வந்து நம்மளை விட்டு தூரமாக. இது நமக்கு அந்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு எல்லாருக்குமே? இப்போ இவ்வளவு 4 ஆண்டுகளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? மாதாஜி, எனக்குள்ள சொன்னாலும் ஹரே கிருஷ்ணா தான் நினைக்கிறோம் மாதாஜி. இப்போ நம்ம அது என்னன்னாக்கா ஆரம்பத்திலேயே வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம என்னடி பிரபு நிறைய வாட்டி சொல்லி நான் கேட்டுக்கேன். சோட்னா நைனே ஜோட்னா ஹை. சோ அதனால நீங்க எல்லாத்தையுமே வச்சாலும் ஒரு காலகட்டம் வரும்பொழுது பகவான் ஒருத்தர் தான் அந்த அது வந்து அவங்கள டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ற மாதிரி கிடையாது. தேவர்களை வந்து நாம அவமதிக்கிறது கிடையாது. ஆனா உன்னதமான அந்த அன்பு பிளஸ் உன்னதமான அந்த பக்தி, அதன் மீது நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு, அது என்ன பண்ண செய்யணும்னாக்கா நமக்கு பகவான் ஒருத்தரே வந்து நம்ம வணங்கினா போரும் இல்ல அப்படிங்கிற அந்த பக்குவத்து நம்மள வந்து இட்டுட்டு போயிடும் இல்லையா? ஒரு காலகட்டம் வரும்போது பௌதிகத்திலேயே வந்து நம்ம நிறைய ஒரு சூழ்நிலை வந்து நம்ம கையாளும் பொழுது அநேக விதமான வழிகள் நமக்கு இருக்கும். ஆனா அந்த அநேக விதமான வழிகள் வந்து பர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்குதான்றது வந்து நமக்கு தெரியாது. ஒரு 2 சொல்யூஷன் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்த்து அதுல வந்து தேரலன்னா இதுதான் பர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்னும் பொழுது என்ன பண்றோம்? அதை மட்டும் தான் நம்ம ட்ரை பண்றோமா இல்லையா? கண்டிப்பா ட்ரை பண்றோம். அது போலதான் பக்தி கூட நமக்கு. சோ பக்தியில வந்து நம்ம வந்து ஆரம்ப கட்டத்துல யாருக்குமே வந்து டிஸ்கரேஜ்மெண்ட் கிடையாது. ஆனா தேவ வழிபாடு என்னன்றது வந்து பகவானே வந்து பகவத்கீதையில சொன்னதை வந்து நாம வாசிக்கிறோம். எதுவுமே யாருமே இங்க திணிக்கப்படுவது கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் நம்ம உணரணும். நோ ஒன் இஸ் அகேன்ஸ்ட் எனிவன் ஹியர். அந்த ஒரு இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா எது முக்கியத்துவம் அப்படிங்கிறது வந்து நாம தெரிஞ்சுண்டு பண்ணணும். அதை புரியக்கூடிய அந்த பாதை வந்து நமக்கு ஏற்படுத்தப்படுகிறது. அந்த பாதையில நாம செல்கின்றோம். இங்கே அழகாக வந்து அவங்க வந்து உண்டு இலைப்பாரி இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விசாரணை இல்லையா, அதாவது நலம் விசாரணை செய்து ஆற தழுவிக்கொண்டு அன்பு பரிமாற்றங்கள்
அங்கே விருந்தாவன வாசிகளும் வருகிறார்கள். இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்துட்டு கிருஷ்ண பலராமரை பார்க்கலான்ற ஒரு ஆதங்கத்துல வந்து விருந்தாவன வாசிகளுமே வந்து அங்க வர்றாங்க இல்லையா. சோ அப்போ இங்கே குந்தி தாயாருமே வந்து வந்திருக்கார். அங்கே நீண்ட நாட்களாக தன்னுடைய தமையனை வந்து காணாத அந்த இதை வந்து அங்க வெளிப்படுத்துகிறார். சோ ஆனா ஒரு வார்த்தை அதுல ரொம்ப உத்தமமான வார்த்தை சொல்றதை விட தட் இஸ் த ஹைலி ரியலைஸ்ட் வார்த்தைன்னு சொல்லலாம். அதாவது உணர்ந்தறிந்த வார்த்தை அது. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம அநேக சங்கடங்களை வந்து கடந்து வந்திருப்போம் இல்லையா. அந்த சங்கடங்களை கடந்து வரும் பொழுது ஒரு சூழல்ல வந்து நமக்கு யாருமே வந்து நம்ம சுத்தி இருக்கவே மாட்டாங்க. அந்த சங்கடத்தை நாம் ஒருத்தரே வந்து தர்ம சங்கடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த தர்ம சங்கடத்தை வந்து நாம் ஒருத்தரை சகிச்சு அதை வந்து அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு தள்ளப்படும் இல்லையா. அந்த சமயத்துல நமக்கு உடன் பிறந்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, தாய் தந்தை இருப்பாங்க, எல்லாரும் இருந்தும் கூட நம்முடைய சங்கடத்தை வந்து அவங்க வந்து கேட்காங்களா அப்படிங்கிறது கூட கேரண்டி கிடையாது. இது அழகான ஒரு அதாவது உண்மைதான் இது. இந்த சூழல் வந்து நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே புயல் என்பது ஏற்பட்டிருக்கும். நீங்க எல்லாரும் கூட அந்த பாதையை வந்து கடந்து வந்திருப்பீங்க. ஆனா அந்த காலகட்டத்துல வந்து நம்ம யாருமே வந்து நமக்கு துணை நிற்காத ஒரு சூழலை நாம பார்த்திருப்போம் இல்லையா. தான் அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நிலையில இருப்பாங்க. ஆனாலுமே நாம அவர்களிடத்துல சகாயத்தையும் பெற்றிருக்க மாட்டோம். அவர்களிடத்தில் நம்முடைய நிலையும் எடுத்து வச்சிருக்க மாட்டோம். தனிமையிலேயே அந்த கடினத்தை வந்து நாம எதிர்கொண்டிருப்போம். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. என் எண்ணம் ஒன்று கூட நிறைவேறவில்லை, நான் மிகவும் துர்பாகியசாலி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா குந்தியவனுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கோங்க, அவங்க எதையுமே அனுபவிக்கல இல்லையா. திருமணமாகி வந்தவங்க அடுத்து வந்து இன்னொரு மனைவியை வந்து பாண்டு திருமணம் செய்து கொள்கிறார் இல்லையா. சோ சல்லியனுடைய தங்கையை வந்து திருமணம் செய்து கொள்கிறார், அதாவது மாத்ரி இல்லையா. அதுக்கப்புறம் வந்து சாபத்தினால் வந்து அவங்க எந்த ஒரு, அதாவது கணவன் மனைவி என்ற வாழ்க்கையை அவங்க வந்து ஒண்ணு கூட அவங்க ஏற்படுத்தி இருந்தது கிடையாது இல்லையா. சோ கடைசி வரைக்குமே அவங்க வந்து துயரத்தை மட்டும்தான் பார்த்தாங்க குந்தி தேவி வந்து இல்லையா. சோ கர்ணனை எண்ணியே வந்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து தன்னுடைய தவறு, சிறிய தவறை வந்து அந்த எண்ணியே அவங்க வந்து வருத்தப்பட்ட காலங்கள் வந்து உண்டு இல்லையா. சோ இப்படி அநேக துக்கங்கள், அந்த அரக்கு மாலைகளை வந்து தன்னுடைய குடும்பத்தோட பிள்ளைகளோட வந்து துரியோதனன் செய்த சங்கடங்கள் இல்லையா, இது எல்லாமே அவங்க எண்ணி பார்க்கிறார்கள் ஆக்சுவலி இல்லையா. திருதராஷ்டிரன் மற்றும் துரியோதனின் சதி திட்டங்களின் காரணமாக மகன்களுடன் நாடு கடத்தப்பட்ட துயர நாட்கள் இல்லையா. குந்தி தேவி எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும், அவள் மேலும் ஒரு அன்பார்ந்த சகோதரரே, விதி ஒருவருக்கு எதிராக செயல்படும் பொழுது இல்லையா, விதி என்பது நாம செய்த கர்ம பலன்கள் இல்லையா, அதுதான் விதி என்று சொல்லப்படுவது. சோ அங்கே அவர் மிக நெருங்கிய உறவினர்களும் அவரை மறந்து விடுகிறார்கள். இது உண்மைதான். இது நம்ம வாழ்க்கையினுடைய கடந்து வந்த பாதையை நம்ம உற்று நோக்கும் பொழுது கடினமான சூழ்நிலையில நாம் எப்படி வந்து கையாண்டிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நாம பார்க்கும் பொழுது நெருங்கிய உறவினர்கள் கண்டிப்பாக அங்கு இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில் ஒருவரின் தாய் தந்தை குழந்தைகளும் அவரை மறந்து விடுகிறார்கள். எனவே உண்மை நான் குறை கூறுவதற்கில்லை. சோ அதற்கு வசுதேவர் என்ன சொல்றார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, யார் வாசிக்கிறீங்க இப்போ? ஹரே கிருஷ்ணா. யாரும் இருக்கிறாங்களா மாதாஜி? சித்திரலேகா மாதாஜி வாசி. இந்த குருஷேத்திரல இருந்து நான் படிக்கணும் மாதாஜி. வசுதேவர் தன் சகோதரிக்கு 779. வசுதேவர் தன் சகோதரிக்கு இவ்வாறு பதில் கூறினார். அன்பார்ந்த சகோதரியே, வருந்தாதே, என்னை குறை கூற வேண்டாம். நாம் எல்லோரும் விதியின் கைப்பொம்மைகள் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஒவ்வொருவரும் முழுமுதற் கடவுளின் ஆதிக்கத்தில் இருக்கிறோம். அவரின் கட்டுப்பாட்டில் தான் எல்லா செயல்களும் விளைவுகளும் நேர்கின்றன. அன்பார்ந்த சகோதரி, நாங்கள் கம்சனால் மிகவும் துன்புறுத்தப்பட்டு அதன் காரணமாக அங்குமிங்குமாக சிதறியிருந்தோம் என்பதை நீ அறிவாய். நாங்கள் எப்போதும் கவலைகளிலும் துயரங்களிலும் மூழ்கியிருந்தோம். சமீபத்தில் தான் கடவுளின் கருணையால் நாங்கள் எங்களின் சொந்த இடங்களுக்கு திரும்பி இருக்கிறோம். இந்த உரையாடலுக்கு பிறகு வசுதேவரும் உக்குனர் சேனரும் தங்களை காண வந்த அரசர்களை வரவேற்று உபசரித்தார்கள். அங்கு வந்திருந்தவர்கள் பகவான் கிருஷ்ணரை கண்டதும் பரமானமடைந்து அமைதி பெற்றார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரை காண வந்தவர்களில் முக்கியமானவர்கள் பின்வருவாறு: பீஷ்மதேவர், துரோணாச்சாரியார், திருதராஷ்டிரர், துரியோதனன், காந்தாரியும் அவளின் குமாரர்களும், ராஜா யுதிஷ்டிரரும் அவரது மனைவியும்,
பாண்டவர்களும் குந்தியும், சிருஞ்சயன், விதுரர், கிருபாச்சாரியார், குந்தி போஜன், விராடன், நக்னஜித், புருஜித், துருபதன், சால்யன், திருஷ்டகேது, காசிராஜன், தமகோஷ், விசாலாக்ஷன், மிதிலை மன்னன், மத்ர மன்னன், கேகய மன்னன், உதாமன்யு, சுசர்மா, பாஹ்லீகன் அவனது மகன்கள் மற்றும் யுதிஷ்டரின் ஆளுகைக்குட்பட்ட சிற்றரசர்கள். அவர்கள் பகவான் கிருஷ்ணரையும் அவரின் ஆயிரக்கணக்கான மனைவரையும் கண்டு அந்த காட்சியின் பரமான சிறப்பையும் அழகையும் ரசித்து மகிழ்ந்தார்கள். எல்லோரும் பலராமரையும் கிருஷ்ணரையும் தரிசித்து அவர்கள் தமக்களித்த வரவேற்பை பாராட்டியதுடன் யது வம்சத்தின் உயர்வை புகழ்ந்தார்கள். போஜர்களின் அரசரான உக்கரசேனர் யதுக்களின் தலைவராக கருதப்பட்டதால் அங்கு குழுமிருந்தவர்கள் குறிப்பாக அவருக்கு வணக்கம் செலுத்த பின்வருவாறு உரை நிகழ்த்தினார்கள். உக்கரசேன பேரரசே, போஜர்களின் அரசரே, இவ்வுலகில் எல்லா வகையிலும் சிறந்தவர் யதுக்களே, உங்கள் புகழ் ஓங்குக. உங்கள் தனிச்சிறப்பு என்னவென்றால், யோகிகள் கிருஷ்ணரை காண வேண்டும் என்று பல்லாண்டு காலமாக தவமியற்றி காத்திருக்கும் போது நீங்கள் எப்போதும் அவரை நேருக்கு நேர் கண்டு அவனுடன் இருக்கும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்கள். வேதங்களெல்லாம் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரின் புகழை பாடுகின்றன. கங்கையின் நீர் பகவான் கிருஷ்ணரின் பாதங்களை கழுவ பயன்படுத்துவதால் அது புனித நதியாக கருதப்படுகிறது. வேத இலக்கியங்கள் எல்லாம் கிருஷ்ணரின் போதனையே அன்றி வேறில்லை. வேதங்களை கற்பதின் நோக்கமெல்லாம் கிருஷ்ணரை அறிவதே. எனவே கிருஷ்ணரின் சொற்களும் அவரது லீலைகள் தரும் செய்திகளும் புனிதப்படுத்தும் சக்தி உடையவை. காலம் மற்றும் சூழ்நிலைகளின் காரணத்தால் இவ்வுலகம் தன் சிறப்புகளை இழந்திருந்தாலும் கிருஷ்ணர் அவதரித்து அவரது பாத தாமரைகள் புவியில் பட்டபின் உலகின் நன்மைகளை தழைத்தோங்க துவங்கியுள்ளன. அவர் இங்கிருப்பதால் நமது அபிலாஷைகள் படிப்படியாக நிறைவேறி வருகின்றன. போஜர்களின் அரசரான எமது சக்கரவர்த்தியே, நீர் திருமண உறவுகளினாலும் இரத்த பந்தங்களினாலும் யது வம்சத்தினருடன் உறவு பூண்டிருக்கிறீர். அதனால் இடைவிடாது கிருஷ்ணனுடன் தொடர்பு கொண்டிருக்கிறீர். நீர் அவரை எந்த நேரமும் சிரமமின்றி காணலாம். பகவான் கிருஷ்ணர் உம்முடன் பழகுகிறார், உரையாடுகிறார், அமர்கிறார், இளைப்பாறுகிறார், உணவருந்துகிறார். உலக ரீதியாக யதுக்கள் ஈடுபட்டிருக்கும் செயல்கள் நேராக ஒருவரை நரகத்துக்கு இட்டுச் செல்லும் தன்மையுடையவன் என்றாலும், எல்லாம் வல்லவரும் எங்கும் நிறைந்து வரும் எல்லாம் அறிபவரும் விஷ்ணு அம்சத்திலான முழுவதற் கடவுளுமான பகவான் கிருஷ்ணர் உங்களுடன் இருப்பதால் நீங்கள் ஜட மாசுக்களின் விடுபட்டு முக்தி பெற்ற பிரம்ம இருப்பெனும் பரமான நிலையில் உள்ளீர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி, மேல் படிக்கவா? சூரிய கிரகணத்தின் போது கிருஷ்ணர் குருஷேத்திரம் வருவார் என்று கேள்விப்பட்ட விருந்தாவனவாசிகள் நந்த மகாராஜாவின் தலைமையில் அங்கு செல்வதென தீர்மானித்தார்கள். மகாராஜா நந்தரும் அவரது ஆயர்குல பிரஜைகளும் பயணத்துக்கு தேவையான பொருட்களை மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு தங்கள் பெரிய குமாரர்களான பலராமரையும் கிருஷ்ணரையும் காண்பதற்கு குருஷேத்திரம் வந்தடைந்தார்கள். விருந்தாவனத்தின் ஆயர்கள் குருஷேத்திரம் வந்துள்ளதை கண்ட யதுகுலத்தினர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். விருந்தாவன வாசிகளை கண்டதும் அவர்கள் புத்துயிர் பெற்றவர்கள் போல் உணர்ந்து மிகுந்த உற்சாகத்துடன் அவர்களை வரவேற்றார்கள். இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் சந்திப்பதில் மிகுந்த ஆவல் கொண்டிருந்ததால் ஒருவர் மனமாற தழுவிக்கொண்டு வெகு நேரம் தழுவியபடியே நின்றிருந்தார்கள். வசுதேவர் நந்த மகாராஜாவை கண்டவுடன் குதித்தெழுந்தோடி மிகுந்த அன்புடன் அவரை தழுவிக்கொண்டார். வசுதேவர் தம் கடந்த கால நிகழ்ச்சியெல்லாம் கம்சன் தன்னை சிறைப்படுத்தியது, தன் குழந்தைகள் கொல்லப்பட்டது, கிருஷ்ணர் பிறந்தவுடன் அவரை நந்தனின் அரண்மனைக்கு எடுத்துச் சென்றது, கிருஷ்ணரையும் பலராமரையும் நந்த மகாராஜாவையும் அவரை நாணியும் வளர்த்தது ஆகியவற்றை நினைவு கூர்ந்தார். கிருஷ்ணரும் பலராமரும் நந்த மகாராஜாவையும் அன்னை யசோதையும் தழுவிய பின் அவர்களின் பாத கமலங்களில் விழுந்து வணங்கினார்கள். நந்தரையும் யசோதையையும் அவர்கள் பெற்றோராக கருதி அன்பு செலுத்தியதால் உணர்ச்சி பெருக்கால் தொண்டை அடைக்க சில நொடிகள் எதுவும் பேச முடியாமல் நின்றிருந்தார்கள். மிகுந்த பாக்கியசாலிகளான மகாராஜா நந்தரும் அன்னை யசோதையும் தம் மகன்களான கிருஷ்ணரையும் பலராமரையும் மடிமேல் ஏற்றி ஆசை தீர தழுவி மகிழ்ந்தார்கள். அவர்களை சந்தித்து தழுவியதால் தங்கள் துயரங்கள் எல்லாம் நீங்கியதை அவர்கள் உணர்ந்தார்கள். பின்னர் கிருஷ்ணரின் தாயான தேவகியும் பலராமரின் தாயான ரோஹிணியும் அன்னை யசோதையை தழுவி பின்மாறுவாறு கூறினார்கள். அன்புள்ள ராணி யசோதா தேவியே, தாங்களும் நந்த மகாராஜாவும் எங்களின் சிறந்த நண்பர்களாகவே இருந்தீர்கள். உங்களை நினைக்கும் போதெல்லாம் உங்களின் நட்பு நிறைந்த செயல்களை எண்ணி பூரித்து போகிறோம். உங்களின் நட்புக்கீடாக உங்களுக்கு நாங்கள் தேவலோகத்தை அளித்தாலும் போதாது. எங்களிடம் நீங்கள் காட்டிய நட்புறவை நாங்கள் என்றும் மறவோம். கிருஷ்ணரும் பலராமரும் பிறந்தவுடன் அவர்களின் உண்மை தாய் தந்தையரின் முகங்களை காணும் முன்பே உங்களின் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டு அவர்களை நீங்கள் உங்கள் குழந்தைகளாகவே கருதி பறவைகள் தம் குஞ்சுகளை கூட்டில் வைத்து பாதுகாப்பது போல் மிகுந்த கவனத்துடன் சீராட்டி வளர்த்து அவர்களின் நலனுக்காக உரிய மத சடங்குகளில் செய்வித்தீர்கள். சொல்லப்போனால் அவர்கள் எங்கள் குமாரர்கள் அல்ல, உங்களுக்கு சொந்தமானவர்கள். நந்த மகாராஜாவும் நீங்களுமே உண்மையில் கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் தாய் தந்தையர்.
உங்களின் பராமரிப்பில் இருந்தபோது அவர்களுக்கு எந்தவித கஷ்டமும் நேரவில்லை. எவ்வித அபாயமுமின்றி அவர்கள் வாழ்ந்தார்கள். நீங்கள் மிகுந்த அன்புடன் அவர்களை பாதுகாத்து வளர்த்தது உங்களின் உயர்ந்த தகுதிகளை எடுத்துக் காட்டுகிறது. மிக உயர்ந்த குணசீலர்கள் தம் மக்கள் பிற மக்கள் என்று வேறுபடுத்தி காண்பதில்லை. நந்த மகாராஜாவையும் தங்களையும் விட உயர்ந்தவர்கள் இவ்வுலகில் வேறொருவரும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இங்கே அதாவது அங்கே கூடியிருந்த அந்த குருஷேத்திரத்துல கூடியிருந்த அனைத்து எத்தனை தேசத்து மன்னர்கள் வந்திருக்காங்க. அடுத்து இந்த 2 குடும்பங்கள் பக்கத்து தரப்புல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்திருக்கிறது எல்லாமே ரொம்ப அழகா பட்டியலிட்டு காட்டியிருக்கிறாங்க. ஸோ இங்கே நந்த மகாராஜா, யசோதா தாயார், ரோஹிணி தாயார் இல்லையா, வசுதேவர், தேவகி தாயார் எல்லாருமே அங்க இருக்காங்க. ஸோ இங்க கிருஷ்ணரும் பலராமரும் வந்து வர்றாங்க, திருதராஷ்டிரன். ஸோ இங்கே வசுதேவர் வந்து என்ன பதில் கொடுக்கிறாருன்னா, குந்தி தன்னுடைய கடினமான சூழ்நிலையை வந்து அதாவது எடுத்துரைக்கும் பொழுது அவரும் தான் அந்த சிறைச்சாலையில வந்து அந்த தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் கம்சனுக்கு பலி கொடுத்து இல்லையா, ஸோ 7வது குழந்தையா இருந்த ரோஹிணி, அதாவது அந்த கருவை வந்து ரோஹிணியுடைய கருவுக்கு மாற்றி 8வது குழந்தையாக கிருஷ்ணர் அவதரித்த பிறகு அதை உடனே நந்தகோபருடைய இல்லத்திற்கு எடுத்து செல்வதற்கான பாதையை வந்து ஏற்படுத்தி, ஸோ கடினமான சூழ்நிலைகளை அவர்களும் வந்து அனுபவித்தார்கள் என்பதை அவர் நினைவு கூறுகிறார். இது உண்மைதான். நாம இந்த ஒரு கருத்துக்கள் நம்முடைய உடன்பிறப்புகள் இல்ல தாய் தந்தை அந்த மாதிரி ஒரு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஸ் கிட்ட நம்ம எப்பவுமே எதிர்பார்ப்புகள் என்பது வைத்திருப்போம். அது ஒன்று, தட் இஸ் ஒன் குவாலிட்டி. 2வது குவாலிட்டி வந்து எதிர்பார்ப்பு இருந்தாலும் நாம் அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கூடாதுன்ற இன்னொரு பண்பும் நம்ம கிட்ட இருக்கும் இல்லையா. அந்த பண்பினால நம்முடைய துயரங்களை வந்து அவங்க கிட்ட கண்டிப்பா எடுத்துரைக்க மாட்டோம். இதுதான் அன்பினுடைய வெளிப்பாடு. ஆனா எப்பொழுதாவது நம்ம பேசும் பொழுது அந்த எதிர்பார்ப்பு கலந்த பேச்சு இருக்காது. ஆனா தன்னுடைய துயரத்தை, தான் அனுபவித்த துயரத்தை அடுத்தவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு ஏற்படுத்தப்படுகிறது. இது இதை உணர்வுபூர்வமா நம்ம வந்து பார்க்கும் பொழுது இந்த அனுபவம் நம்ம எல்லாருக்குமே உண்டு இல்லையா. ஸோ அந்த நிலைதான் இங்கே அதாவது வசுதேவரும் சரி குந்தி தாயாரும் சரி அதை தான் வந்து எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாமே இறைவனுடைய கருணையால் வந்து இன்றைக்கு நன்மையாக இருக்கின்றது என்பதை வந்து அவரும் வந்து விவரிக்கிறார். மேலும் அங்கு வந்தவங்க எல்லாருமே வரவேற்கிறார்கள். ஸோ வசுதேவர் நந்த மகாராஜா அவங்க வந்து அப்படியே ஓடி போய் அப்படியே கட்டி தழுவி இருந்துக்கிறாங்க. மேலும் இவங்க யாரு, வசுதேவர் மற்றும் தேவகி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க இல்லையா. குழந்தைகள் பிறந்த உடனே வந்து இவங்க 2 பேருடைய வளர்ப்புலால எந்தவித கடினமான சூழ்நிலையை வந்து அனுபவிக்காம இல்லையா, பிள்ளைகள் வந்து சேஃபா இல்லையா பாதுகாப்போடு இருந்தது வந்து இன்றைக்கும் நினைவு கூறுகிறார்கள். மேலும் அவங்க ஈன்றெடுத்தது ஒன்றுதான் இல்லையா, ஆனா அவங்க வளர்த்தது யாரு, யசோத தாயாரும் நந்த மகாராஜாவும் இல்லையா. அதனால அந்த ஒரு இதை வந்து என்னுடைய பிள்ளைகள் கிடையாது, உங்களுடைய பிள்ளைகள் அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா இந்த இடத்துல எடுத்துரைக்கிறான். மேலும் விருந்தாவனத்தின் கோபியர்கள் தம் வாழ்வின் தொடக்கத்திலிருந்து கிருஷ்ணரை தவிர எதையுமே அறியார்கள் இல்லையா. கிருஷ்ணரும் பலராமர் அவர்களுக்கு உயிருக்குயிரானவர்கள். கிருஷ்ணரிடம் மிகுந்த அங்கிருந்து படிக்கணும் இல்லையா. சரி வாசி. பிருந்தாவனத்தின் கோபியர்கள் தம் வாழ்வின் தொடக்கத்திலிருந்தே கிருஷ்ணரை தவிர வேறு எதையும் அறியார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் அவர்களின் உயிருக்கு உயிராயிருந்தார்கள். கிருஷ்ணரிடம் மிகுந்த அன்புடன் இருந்த கோபியர்கள் கண்ணிமைக்கும் நேரம் கூட கிருஷ்ணரை காணாமல் இருப்பதை பொறுத்து கொள்ள இயலாதவர்களாய் இருந்தார்கள். கண்கள் இமைத்த அந்த நேரத்தில் அவர்கள் கிருஷ்ணரை காணாமல் இருக்கும்படி தங்களின் உடலை அமைத்த பிரம்மாவை அவர்கள் சபித்தார்கள். கிருஷ்ணரை விட்டு பல்லாண்டு காலம் பிரிந்திருந்த கோபியர்கள் இப்போதும் நந்தருடனும் அன்னை யசோதையுடனும் வந்த கிருஷ்ணரை காண வேண்டுமென்று அவர்கள் கொண்டிருந்த ஆவலின் உத்வேகத்தை எவரும் அறிய மாட்டார்கள். கிருஷ்ணரை கண்டவுடன் அவர்கள் அவரை தம் கண்களின் வழியே இதயங்களுக்கு கொண்டு சென்று மனதார தழுவி மகிழ்ந்தார்கள். அவர்கள் மானசீகமாகவே கிருஷ்ணரை தழுவினார்கள் என்றாலும் ஆனந்தம் மிகுதியால் தங்களை முற்றிலும் மறந்திருந்தனர். இவ்வாறு அவர்கள் பெற்ற பரமானந்தம் முழுமுதற் கடவுளை எந்த நேரமும் தியானித்திருந்த யோகிகளும் பெற
பெற முடியாத ஒன்று. கோபியர்கள் நம்மை மனதினுள் தழுவி மகிழ்வதை கிருஷ்ணர் அறிந்தார். எல்லோரின் இதயங்களிலும் வீற்றிருப்பவரான கிருஷ்ணர் உள்ளிருந்தே கோபியரை தழுவி அவர்களை மகிழ்வித்தார். கிருஷ்ணர் அன்னை யசோதையுடனும் மற்ற அன்னையரான தேவகி மற்றும் ரோஹிணியுடனும் அமர்ந்திருந்தார். ஆனால் அன்னையர் தம்முள் உரையாடி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் கோபியரை சந்திக்க ஒரு தனி இடத்துக்கு சென்றார். கோபியர்களை சந்தித்ததும் பகவான் புன்னகையுடன் அவர்களை தழுவி நலம் விசாரித்தார். பின்னர் அவர்களை உற்சாகப்படுத்தியபடி பேசினார். அன்பார்ந்த நண்பர்களே, நானும் பலராமரும் எங்கள் குடும்பத்தினரையும் உறவினரையும் திருப்திப்படுத்துவதற்காக பிருந்தாவனத்தை விட்டு சென்றோம். அங்கு பகைவர்களுடன் போரிட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் எங்களிடம் மிகுந்த பிரியம் கொண்டிருந்த உங்களை மறக்கும்படியாயிற்று. இவ்வாறு நான் உங்களிடம் நன்றி இல்லாமல் நடந்து கொண்டதை உணர்கிறேன். எனினும் நீங்கள் என்னிடம் இன்னும் அன்பு கொண்டு இருக்கிறீர்கள் என்பதையும் நான் அறிவேன். உங்களை விட்டு நான் பிரிந்திருந்தும் என்னை நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்கள் அல்லவா? அன்பார்ந்த கோபியரே, நான் உங்களிடம் நன்றி இல்லாமல் நடந்து கொண்டதற்காக என்னை நினைப்பதை வெறுக்கிறீர்களா? உங்களிடம் நான் தவறாக நடந்து கொண்டதை நீங்கள் மிகவும் பொருட்படுத்துகிறீர்களா? உங்களை விட்டு போக வேண்டும் என்ற நோக்கம் எனக்கில்லை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் பிரிய வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தது. விதி எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தும் உயர் அதிகாரி. அது தன் விருப்பத்தை தவறாக செயல்படுத்துகிறது. விதி வெவ்வேறானவர்களை ஒன்று சேர்த்து மீண்டும் பிரிக்கிறது. சில சமயங்களில் மேகமூட்டம் ஏற்பட்டு பலமான காற்று வீசும் பொழுது தூசி துகள்கள் பருத்தி படிக்கிறாங்க மாதாஜி. பாத்தீங்க, காற்று வீசும் போது தூசி துகள்களும் பருத்தி துணுக்குகளும் ஒன்றாக கலந்து பறப்பதை நாம் காண்கிறோம். காற்று நின்றதும் தூசியும் பருத்தியும் பிரிந்து வெவ்வேறு இடங்களில் சிதறி விழுகின்றன. அதுபோலவே உன்னதமான இறைவன் எல்லாவற்றையும் படைக்கிறார். நாம் காணும் பல பொருட்கள் அவரின் சக்தியின் பலவேறான தோற்றங்கள். அவரது உயரிய விருப்பத்தால் சில சமயங்களில் நாம் கூடுகிறோம், சில சமயங்களில் பிரிகிறோம். இறுதியில் எல்லாம் அவரின் சித்தப்படியே நடைபெறுகின்றன. அதிர்ஷ்டவசத்தால் என்னிடம் நீங்கள் அன்பு கொண்டிருக்கிறீர்கள். என்னோடு தொடர்பு கொள்வதற்கான மிகச் சிறந்த பரமான நிலை அதுவே. என்னிடம் பக்தியுடன் கூடிய அன்பு செலுத்தும் உயிர்வாழிகள் மீண்டும் வீடு சென்று கடவுளை அடைகிறார்கள். என்னிடம் களப்பற்ற பக்தியும் அன்பும் செலுத்துபவர்கள் மிக உயர்ந்த நிலையான முக்தி நிலையை அடைகிறார்கள். அன்பார்ந்த கோபியரே, என் சக்தியை எங்கும் செயல்படுகின்றன என்பதை நீங்கள் அறிவீர்களாக. உதாரணமாக, ஒரு மண்பானையை எடுத்துக் கொள்ளுங்கள். அது மண், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகியவற்றின் கலவையே அன்றி வேறில்லை. ஆரம்பத்திலும் இருக்கும் போதும் அழிந்த பின்பும் அதில் அடங்கியுள்ள பொருட்கள் அவையே. பானை உருவாக்கப்படும் போது மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றால் உருப்பெறுகிறது. அது பானையாக இருக்கும் போது அதில் அடங்கியுள்ள பொருட்கள் அவையே. அது உடைந்து அழியும் போது அதன் வெவ்வேறு பொருட்கள் ஜடசக்தியின் பல அம்சங்களில் சென்று அமைகின்றன. அதுபோலவே இப்பிரபஞ்சம் தோன்றி இருந்து அழியும் போது ஒவ்வொரு நிலையும் என் சக்தியின் வெவ்வேறான தோற்றமே. சக்தி என்னினின்று வேறுபட்டவை அல்லதாகையால் எல்லாவற்றிலும் நான் இருக்கிறேன் என்று அறிய வேண்டும். அதுபோலவே உயிர்வாழியின் உடல் இந்த 5 அடிப்படை பொருட்களின் கலவையேயாகும். ஜடநிலையில் அடைப்பட்டிருக்கும் உயிர்வாழியும் என் அம்சமே. தானே அனுபவிப்பாளன் என்ற தவறான கருத்தின் காரணமாக உயிர்வாழி ஜடநிலையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறான். உயிர்வாழி தன் பொய்த்தன்னுணர்வு காரணமாக ஜடவிருப்பில் சிறைப்பட்டிருக்கிறான். உன்னதமான பரம சத்தியமாகிய நான் உயிர்வாழியின் நிலையை கடந்து நிற்கிறேன். ஜடசக்தி, ஆன்மீக சக்தி ஆகிய இரு சக்திகளும் எனது உயரிய ஆழ்மையின் கீழ் செயல்படுகின்றன. அன்பார்ந்த கோபியரே, நீங்கள் இவ்வாறு துன்புறாமல் எல்லாவற்றையும் தத்துவ உணர்வோடு ஏற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். அப்போது நீங்கள் எப்போதும் என்னுடன் இருப்பதை உணர்ந்து என்னை விட்டு பிரிந்திருக்கும் வருத்தத்தை உணர மாட்டீர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போறோம் நம்ம இன்னைக்கு. இதுக்கு விளக்கத்தை மட்டும் பார்க்கலைன்னா நிறைய கருத்துக்கள் இதுல இருக்கு. ஓகே, சோ இங்க அங்க வந்த கோபியர்கள் எல்லாமே
சொல்ல போனால் அவர்கள் எங்கு குமாரர்கள்ல, இது நமக்கு முன்னாடியே படிச்சோம். இப்போ கோபியர்கள் வந்து பகவானை பார்க்குறாங்க இல்லையா? ஸோ மனதளவுல வந்து அவரை வந்து ஆழ தழுவிக் கொள்கிறார்கள். அதையே வந்து பகவானும் உணர்கின்றார். அவரும் அவ்வாறே தழுவிக் கொள்கிறார். அதன் பிறகு அவர்கள் வந்து தனிமையாக பார்க்கிறார்கள். அப்படின்னா ஒரு உரையாடல் சந்தர்ப்பத்தை, ஏன்னா பெரியவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கும் பொழுது சின்ன பசங்க வந்து தனியா தான் உட்காந்து பேசுவாங்க இல்லையா? அது போலதான். ஸோ அந்த மாதிரி இவங்கள வந்து பேசும்பொழுது ஆஹ் அதாவது கிருஷ்ணர் சொல்றார், உங்களை எல்லாரையும் விட்டுட்டு நான் விருந்தாவனத்தை விட்டுட்டு நான் போக வேண்டிய காலகட்டம் வந்தது இல்லையா? அது என்னுடைய அதாவது விதி பயன் அப்படின்ற விதி எனக்கூடியது மேல் அதிகாரி அப்படின்னு சொல்றார் இல்லையா? பகவான் ஆனா அந்த மேல் அதிகாரியும் அவர்தான் அதை நிர்ணயிக்கிறார். அதை வந்து பின்னாடி வரக்கூடிய அந்த வரிகள்ல வந்து நம்ம படிக்கிறோம். இது எல்லாமே என்னுடைய கட்டுல தான் இருக்கு. அழகான ஒரு ஓமை இந்த இதுல கொடுத்திருக்கிறது. அவர் வந்து மண் பானை இல்லையா? மண் பானையில எல்லாமே பஞ்சமகா பூதங்கள் அடங்கி இருக்கு இல்லையா? சப்தம், நீங்க அந்த மண் பானையை உடைக்கும் பொழுது சப்தம் ஆகாயத்தினுடைய சொரூபத்தை பார்க்கிறோம் இல்லையா? அடுத்து வந்து நீரு, மண்ணு இல்லையா? அதை கலந்து என்ன பண்றோம் நம்ம, அந்த பானையை ஷேப் கொண்டு வரோம். அதுக்கப்புறம் நெருப்பால் அதை வந்து எரிக்கிறாங்க இல்லையா? அதுக்கப்புறம் காற்றால் அது வந்து உலரவும் செய்கிறது. உலர்ந்த பிறகுதான் அதை எரிக்கிறாங்க. ஸோ இந்த 5 விதமான விஷயங்கள் கலந்ததுதான் அந்த மண்பானை. அந்த மண்பானையில இருக்கக்கூடியது பஞ்சமகா பூதங்கள் தான், இந்த ஸ்தூலம் இல்லையா? ஸோ அந்த பண்பு, அது பானையா இருக்கும் பொழுதும் அது பஞ்சமகா பூதங்கள் தான், உடைந்த பிறகும் அது வந்து பஞ்சமகா பூதங்கள் தான். நாமும் பிறக்கும் பொழுது இந்த பஞ்சமகா பூதங்களால தான் நாம பிறக்கின்றோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி மரணித்த பிறகும் இந்த உடல் வந்து மண்ணுக்குத்தான் போய் அந்த மறைகிறது. இப்போ பானை உடைஞ்சிச்சுனாக்கா அது வந்து உருமாறி என்ன ஆகுது, மண்ணுக்குள்ள போய் தான் விழறது இல்லையா? எல்லாமே இந்த பூமிக்குள்ளதான் அடக்கம் இல்லையா? அது போல இந்த உடலும் கூட வந்து இந்த பூமிக்குள்ளதான் அடக்கம் அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த அழியக்கூடியது இந்த உடல் இல்லையா? 5 பஞ்சமகா பூதங்களால் ஆனது. அது போல உயிர் வாழின் உடல் இந்த 5 அடிப்படை பொருட்களால கலவைதான். ஜடநிலையில் அடைப்பட்டிருக்கும் உயிர்வாழி இல்லையா? நாம இந்த ஸ்தூல உடல்ல வந்து சூக்ஷ்ம உடலோட கலந்து இந்த இதுக்குள்ள வந்து கட்டுண்ட நிலையில வந்து விழறோம். எப்போ நாம் இறைவனை மறக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு உடலை நம்ம ஏற்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றோம் இல்லையா? காரணம், உயிர்வாழி ஜடநிலையில் அகப்பட்டு கொண்டிருக்கின்றான். உயிர்வாழி பொய் தன்னுணர்வு காரணமாக, ஃபால்ஸ் ஈகோ இல்லையா? அதாவது பொய் தன்னுணர்வுனாக்கா இந்த உடல் ரீதியான ஐடென்டிபிகேஷன் இல்லையா காரணம், ஜட விருப்பில் சிறைப்பட்டிருக்கின்றான். உன்னதமான பரம சத்தியமாகிய நான் இல்லையா, ஆகிய நான் உயிர் வாழிய நிலையை கடந்து நிற்கின்றேன். ஏன்னா நாம் எல்லாருமே இந்த 3 குணங்களோட கட்டுப்பட்டவர்கள். பகவான் நிர்குணவாதி, அவர் இந்த குணங்களுக்கும் இந்த பௌதிக உலகத்திற்கும் அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஜடசக்தி, ஆன்மீக சக்தி, இந்த 2 சக்திகள் இரண்டுமே அவருடைய ஆளுமைக்குள்ள தான் செயல்படுது. நீங்கள் இவ்வாறு துன்புறாமல் எல்லாவற்றையும் தத்துவ உணர்வோடு ஏற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். இந்த தத்துவம் அப்படின்னா இறைவனை உணரக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு வரணும் இல்லையா? அப்போது நீங்கள் எப்பொழுதும் என்னுடைய இருப்பதை உணர்ந்து என்னை விட்டு பிரிந்திருக்கும் வருத்தத்தை உணர மாட்டீர்கள். சோ இந்த பிரபஞ்ச தோற்றத்தினுடைய தாற்பயம் என்ன, இந்த பிரகிருத்தினுடைய தன்மை என்ன, இவங்கெல்லாம் யாரு, அவருக்கும் அந்த பரமாத்மாவுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, ஜீவன்களை வந்து இயக்கி கொண்டிருப்பவர் அந்த பரமாத்மா தான், அவருடைய கட்டுல தான் நாம் எல்லாருமே இருக்கின்றோம். இதையெல்லாம் வந்து உணரும் பொழுது ஆல்வேஸ் வி ஆர் அண்டர் த கண்ட்ரோல் ஆஃப் த சுப்ரீம் அத்தாரிட்டி அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கணும். அதனால நீங்க எப்பவுமே என்னோடயே இருக்கீங்க, நான் தான் அந்த அத்தாரிட்டி என்றதையுமே வந்து முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பேராகிராஃப்ல அவர் சொல்றாரு ஆக்சுவலி இல்லையா, அந்த இடத்துல வருது. ஸோ அதனால நீங்க வந்து எப்பவுமே நான் உங்களை விட்டு பிரிந்தது கிடையாது. அதனால எப்பொழுதும் நான் உங்களோடு இருக்கிறத வந்து நீங்க உணர்ந்து வாழணும்ன்றதான் அவர் வந்து எடுத்துரைக்கிறார். ஸோ அந்த வருத்தத்தை வந்து நீங்க நான் இல்லையே என்ற அந்த வருத்தம் வந்து உங்களுக்கு இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகான கருத்து இந்த 2 பேராகிராஃப்ல மட்டும் நம்ம படிக்கிறது. ஓகே, பகவான் கிருஷ்ணர் கோபியர்களுக்கு வழங்கிய அறிவுரை கிருஷ்ண உணர்வை அபிஷேக்கும் அதாவது பரிபாலிக்கக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் பயன் தர வல்லது. யாரெல்லாம் கிருஷ்ண உணர்வை வந்து அதாவது இந்த பக்தி தொண்டில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணம். ஸோ எப்பொழுதுமே பகவான் நம்மளை விட்டு பிரிஞ்சிருந்தது கிடையாது, நம்ம கூட தான் இருக்கார். அதை வந்து நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும், உணர முயற்சி பண்ணணும். ஒரே சமயத்தில் ஒன்றாக பிரிந்தும் இருப்பதுமான எண்ணற்கரிய அடிப்படையில் இத்தத்துவம் அமைந்துள்ளது. அதாவது அச்சிந்த பேத அபேத தத்துவம்.
இல்லையா? ஒரே சமயத்துல அவர் வந்து நாமும் அவரும் ஒன்றுதான் அப்படின்னா இயல்பினால். அதே மாதிரி ஒரு விஷயத்துல நாமும் அவரும் வேறுபட்டவர்கள். அளவுல வந்து நாம ரொம்ப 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 அணு ஆத்மா, அவர் வந்து விபு ஆத்மா அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். பகவான் தமது அருவ அம்சத்தில் தாம் எங்கும், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அருவ அம்சத்துல இருக்கார் பகவான். எனினும் அவர் படிக்கட்டுமா மாதாஜி? படிக்கட்டுமா மாதாஜி? இது முடிச்சிட்டீங்களே நீங்க? ஒரு பேஜ்ல இருக்கு மாதாஜி. இல்ல வேண்டாம், நம்ம அடுத்த வாரமே வாசிக்கலாம். ஓகே, சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன் நான். ஹரே கிருஷ்ணா. எல்லார் வீட்லயுமே இன்னைக்கு விசேஷங்கள் இருக்கும் இல்லையா? நானும் இப்ப கடைக்கு போகலான்றதுனாலதான் இத வந்து நான் இப்ப எடுக்கல நான். ஓகே, இன்னும் 2 பேராகிராஃப் அதை முடிச்சு நம்ம 83 சாப்டர் படிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. படிக்கலாம் மாதாஜி. வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे